அனதர் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிள்களுக்குலாம் முன்னாடி வந்தது ஒரு இனோவா வெஹிக்கிள். அதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் பாடி பெயிண்டிங்காக வந்திருக்கு. எல்லாமே ரெடி. அந்த பாடி ஷெல்ல பெயிண்டிங் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் இப்போ பெயிண்டிங் பண்ண போறோம். ஸோ வியூவர்ஸ் நீங்களே பார்க்கலாம், இனோவோட பெயிண்டிங் ஒர்க் பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. கிளியர் கோட்டிங் பாத்தீங்க அப்படின்னா ஏத்திட்டு இருக்காங்க பாடி ஷெல்லுக்கு. இது கூட அடிஷனலா நேற்று கஸ்டமர் வந்து எனக்கு சீட் கவர் சேஞ்ச் பண்ணிருங்க, உங்களோட பினிஷிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சீட் கவர் ஆர்டர் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காரு. ஸோ நம்ம பாத்தீங்க அப்படின்னா சீட் கவர் கம்ப்ளீட் பண்ணி இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் டோட்டல் ரீஸ்டோரேஷன் இந்த இனோவா வெஹிக்கிளுக்கு பண்ண போறோம். இதோட பினிஷிங்க்கு நானும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டே டியூன் ஃபார் தட் பினிஷிங் வீடியோ. Until then, this is Sundar from Autostyles. Bye everyone.